அண்மைச் செய்தி பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. கனமழை காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திருப்பூர் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 24 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை விடப்படுவதாக அந்தந்த மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அதன்படி தற்போது பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாகவும் திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்படுவதாகவும் மாவட்ட நிர்வாகங்கள் அறிவித்திருக்கின்றன. தொடர் கனமழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழையளவை பொறுத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தற்போது பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அதேபோல திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்படுவதாக அந்த மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் 24 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது.